ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வடகம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். வெயில் காலம் வந்துடுது. 1.5 கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவி உரித்து சுத்தமாக எடுத்து வச்சுக்குவோம். 200 கிராம் பூண்டையும் நல்லா சுத்தமாக உரித்து எடுத்து வச்சுக்குவோம். பூண்டை நல்லா மிக்சியில் கொரன்னு அரைச்சிக்குவோம். சின்ன வெங்காயத்தையும் நல்லா கொரன்னு அரைச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு பூண்டு சின்ன வெங்காயத்தில் சேர்த்து தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் உடம்புக்கு மிகவும் நல்லது. தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்து இருபத்தஞ்சி கிராம் கடுகு, 25 கிராம் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 ஸ்பூன் ஜீரகம், கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை தழையை சேர்த்து கிளறி விட்டு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள், நல்லா கலக்கி விட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 ஸ்பூன் விளக்கெண்ணெயை சேர்த்து நல்லா கிளறி வச்சு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் மெத்தையில் வெயிலில் கொண்டு போயிட்டு நல்லா புழிஞ்சி ஒரு சாக்கில் பையில் காய வச்சுட்டு மீதி 2 தட்டுலையும் நல்லா தனித்தனியாக காய வச்சுடுவோம். திரும்பி மறுநாள் நைட்டுக்கு அதிலே எடுத்து போட்டு மறுநாள் காய வச்சிடும். இதேமாரி ஒரு வாரத்துக்கு விடாமல் காய வச்சுட்டே வரணும். நல்லா காஞ்சிடும் வெயிலில். இதை நம்ம உருண்டையாகவும் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்படி உருண்டை இல்லாமல் வச்சுக்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது 1 வருஷத்துக்கு கெடாமல் இருக்கும். வடகம், மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, பொரி குழம்பு, குருமா குழம்பு, கீரையெல்லாம் போட்டு சாப்பிட்டா மிகவும் அருமையாக இருக்கும். வடகம் தாளிச்சாவே சூப்பர் வாசனை, கமகமாக வாசனை வரும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் 6 மாதத்துக்கு.